வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நான் உங்களுக்கு என்ன மருந்து சொல்ல போகிறேன்னா, தொடர்ந்து இரும்பல், தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி, தொண்டை கமறது, இந்த 4 வகைக்கும் நான் இப்போ ஒரு மருந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு, ஓமம், மஞ்சத்தூள். இதெல்லாம் இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ எடுக்கணும் என்னங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். நீங்கள் எல்லாத்தையும் அதை நோட் பண்ணிக்கோங்க. 50 கிராம் கொத்தமல்லி, 25 கிராம் ஜீரகம், 25 கிராம் மிளகு, ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஓமம், 1 ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ இந்த 4ஐயும் நீங்கள் கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு, ஓமம் இது எல்லாம் நீங்கள் லைட்டாக தனித்தனியாக கொஞ்சமாக வறுத்துக்கிட்டு அதை எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் சூடு குறைஞ்ச உடனே இந்த 5ஐயும் ஒன்றா மிக்சியில் போட்டு கொஞ்சம் குறைன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சிக்கிட்டு அதை எடுத்து ஒரு டப்பாவில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எப்படி செய்யணும் எப்படிங்கிற முறையை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். கவனமாக கேட்டுக்கோங்க. 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் இந்த பவுடரை போட்டால் போதும். அதுக்கப்புறம் அது கூட ஒரு நெல்லிக்காவை நல்லா கட் பண்ணி சின்னதாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம், இந்த எலுமிச்சம்பழத்தையும் நல்லா சின்னதாக கட் பண்ணி அதில் போட்டுக்கணும். அப்புறம் ஒரு விரல் சைஸில் இஞ்சி, இந்த இஞ்சை நல்லா தோலை சீவிட்டு இதையும் நீங்கள் கட் பண்ணி, அதாவது நசுக்கி தட்டி போட்டு வச்சுக்கணும். பூண்டு, இது ஒரு 2-3 பூண்டு இருந்தால் கூட பரவாயில்ல. அந்த பூண்டை நல்லா தோலை உரிச்சிட்டு அதையும் தட்டிக்கோங்க. இதையும் தட்டி தண்ணியில் போட்டு நல்லா 1 லிட்டர் தண்ணியில் நல்லா போட்டு அதில் கொஞ்சம் உப்பும் போட்டுக்கோங்க. உப்பும் போட்டு நல்லா வேக வச்சு 1 லிட்டர் தண்ணியை 6 லிட்டர் தண்ணி ஆக்கிக்கோங்க. ஆக்கிட்டு அதை நல்லா வடிகட்டி நல்ல மிதமான சூட்டில், நீங்கள் காஃபி குடிப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி வச்சுக்கிட்டு அதை பெரியவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ட்ராப்ஸாக குடிச்சிங்கன்னா தொண்டையில் வச்சு கூட குடிக்கலாம். அந்த மாதிரி வச்சு குடிச்சிங்கன்னா கரகரப்பு, தொண்டை வலி, தொண்டை சளி கட்டிகிட்டு இருக்குங்க இல்லையா, அது இந்த நம்ம தொடர்ந்து வர இரும்பல், இது எல்லாமே அதுக்கு நல்ல பொல்யூஷனாக தரும். அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு 2 சங்குன்னாக்கா பாலாடை, அப்படி இல்லை உங்களுக்கு தெரியலன்னு சொன்னால் அதில் கொஞ்சமாக கொடுங்க. நீங்கள் 1/4 டம்ளர் குடிக்கிறீங்க இல்லையா, அதில் கொஞ்சம் அதை எடுத்து பிள்ளைங்களுக்கு அதுங்களுக்கு கொஞ்சம் விதவிதப்பான அதுங்க குடிக்கிற அளவுக்கு அந்த சூட்டில் நீங்கள் அதுங்களுக்கு அந்த இதை கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு இரும்பல், வறட்டு இரும்பல், தொண்டை கட்டுறது, தொண்டை வலி இதெல்லாம் அதுங்களுக்கு இருக்காது. அதை நீங்கள் காலையில் ஒரு வேளை, சாயங்காலம் ஒரு நாட்டு ஒரு நாள் டெய்லி, அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். இது நல்ல மருந்து. இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.